இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் கிளறிடலாம். வேறு ஒரு கடாயில் கொஞ்சமாக மட்டும் புளிக்குழம்பு எடுத்துக்கிறேன். மீதியை ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு ரைஸை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு புளி சாதத்தை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், புளி சாதம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிருக்கு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். டேஸ்டி புளி சாதம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு